துருவவும் செஞ்சுக்கலாம். இங்கே தேங்காய் துருவி இருக்குது உங்களுக்கு. இது ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சார் இது வந்து 20 லிட்டர் கிரைண்டருங்க, 20 லிட்டர் கெப்பாசிட்டி. 20 லிட்டரில் வந்து நீங்கள் 10 கிலோ அரிசி போட்டுக்கலாம், 2 கிலோ 2.5 கிலோ உளுந்து வரைக்கும் போட்டு அரைச்சிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக ஒரு பேட்சே அரைச்சி கொடுத்துருங்க சார். இது வந்து நாட் ஓன்லி அரிசி உளுந்து அரைக்கிறது, மல்டி பர்பஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா, தேங்காய் சட்னி எல்லாமே அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி மட்டும் இல்லை, தேங்காய் 2 HP மோட்டர் வந்துடும், கியர் பாக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம், லேடிஸ் கூட ஹேண்டில் பண்ணிக்கலாம். இந்த லாக் எடுக்கிறோம், இதை நீக்கிறோம், டில்ட் பண்ணுறோம், மறுபடியும் இந்த லாக் போடுறோம், அவ்வளோதான். கையை வைக்க வேண்டாம், ரொம்ப ஈஸி. அதே மாதிரி லாக் போடுறோம், முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு இந்த மெஷின் ஆர்டர் பண்ணணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள்.